இன்னைக்கு என் வாழ்க்கையில மறக்க முடியாத நாளுங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா சில்வர் ப்ளே பட்டன் அன்பாக்ஸ் பண்ண போகிற நாள். இந்த வீடியோ ஒரு யூடியூபரை நீங்கள் பார்த்துருந்தே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஒரு சில்வர் ப்ளே பட்டன் வரதுக்கு எவ்வளோ கஷ்டம்னு சொல்லிட்டு அது இவ்வளோ சீக்கிரம் எனக்கு வந்ததுக்கு எல்லாத்துக்கும் காரணம் நீங்கள் தாங்க. நீங்கள்னா சில்வர் ப்ளே பட்டன் எனக்கு கிடச்சிருக்காது, ரொம்ப நன்றிங்க. ஆக்சுவலாக சில்வர் ப்ளே பட்டன் நம்ம கைக்கு வந்து 1 வீக் மேலே ஆயிடுச்சுங்க. அப்போ வந்துட்டு ஒரு ஸ்டோரி போட்டிருந்தேன் இன்ஸ்டாகிராமில், நம்ம சில்வர் ப்ளே பட்டன் வந்துச்சு சிவிஎஃப் சொல்லிட்டு நிறைய பேர் வந்துட்டு மென்ஷன் பண்ணிருந்தீங்க. எல்லாருக்கும் ரொம்ப நன்றிங்க. சிவிஎஃப் ஏன் ப்ரோ அதிகமாக யூஸ் பண்ணுறீங்க? என்ன ப்ரோ சிவிஎஃப் நீங்கள் கேட்கலாம். அவங்க செலிபிரிட்டி விளாக்ஸ் ஃபேமிலியாக தாங்க சிவிஎஃப்னு சொல்கிறேன். சில்வர் ப்ளே பட்டன் எங்கே நம்ம ஓப்பன் பண்ண போகிறோம்னா வீட்டில் கண்டிப்பாக ஓப்பன் பண்ண மாட்டோம். நம்ம வெளியே தான் பிளான் பண்ணியிருக்கோம். வீட்லேயே சாதாரணமாக ஓப்பன் பண்ணுறது எனக்கு பிடிக்குதுங்க. ஏன்னா நீங்கள் கொடுத்த ஒரு அங்கீகாரம் சில்வர் ப்ளே பட்டன் அதை வந்துட்டு கிராண்டாக செலிப்ரேட் பண்ணுங்க, வேறு லெவலில் பண்ணோம். அந்த சின்ன ஒரு காஃபி ஷாப்பில் நம்ம பிளான் பண்ணியிருக்கோம். இதுக்கு யாராவது நம்ம இன்வைட் பண்ண போகிறோம்னா நம்ம சர்க்கிளில் இருக்க யூடியூபர் ஃப்ரெண்ட்ஸ்லாம் நிறைய எல்லாரும் எதிர்பார்க்காதீங்க. 2 பேர் தான் நம்மளை அடிக்கடி மோட்டிவேட் பண்ணுற நல்ல நண்பர்கள். அவங்க நம்ம மீட் பண்ண போகிறோம். மீட் பண்ணி அவங்க இன்வைட் பண்ண போகிறோம். எல்லாம் இந்த வீடியோவில் வரும் பாருங்க. வந்துட்டு 6 மணிக்கு அம்மா அப்பாலாம் சர்ப்ரைஸாக கூப்பிட்டு போயிட்டு நம்ம சில்வர் ப்ளே பட்டனும் ஒரு அந்த காஃபி ஷாப் சொன்னோம் பார்த்தீங்களா, அந்த காஃபி ஷாப்பில் ஓப்பன் பண்ண போகிறாங்க. அந்த அம்மா அப்பாக்குலாம் ரியாக்ஷன்ஸ் எப்படி இருக்குன்னு தெரில. ஒன்று சொல்ல மறந்துட்டுங்க சிவிஎஃப், எங்கள் அம்மா எங்கள் அப்பாவுக்கு யூடியூப்னா என்னன்னு தெரியாது. ஆனால் நான் யூடியூப்பில் ஏதோ பண்ணுறேன்னு தான் தெரியும். பார்க்கலாம் ரியாக்ஷன்ஸ்லாம் இன்றைக்கி எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நான் லைவாக பார்க்க அவளாக இருக்கேன். நீங்களும் பாருங்கள். சரி, நம்ம போய் யூடியூபர் ஃப்ரெண்ட்ஸ்லாம் இன்வைட் பண்ணிடலாமா? வாங்க போகலாம். நம்ம ஊர்லேயே வந்துட்டு இந்த கோஸ்ட் விளாகர் ஒருத்தர் இருக்கார். அவரும் ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ். அவங்க 2 பேரையும் நம்ம இன்வைட் பண்ணி கொஞ்சம் கொடுக்கலாம், அதாவது சர்ப்ரைஸ் மாதிரி கொடுக்கலான்னு சொல்லிட்டு அவங்க இன்வைட் பண்ண வந்திருக்குங்க. சரி, இங்கே தான் வரேன்னு சொன்னான் சபரி. அவன் எங்கே வரான் எப்படி வரான்னு சொல்லிட்டு ஒன்றுமே புரியல. சபரி வந்துட்டான்னு சொன்னாங்க, எங்கே வந்துட்டுக்கானே தெரிலங்க. சரி, எப்படி இருக்க? பார்த்தோம்ல. ஹாய் ப்ரோ, நல்லா இருக்கீங்களா? வணக்கம் ப்ரோ, நீங்கள் நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கேன் ப்ரோ. இவன் தான் நம்ம சபரி தான் இன்வைட் பண்ணோம். எப்படி என் சேனல் ஃப்ரீயாக இருந்தால் கொஞ்சம் பார்த்துருங்க, செலிபிரிட்டி விளாக்ஸ்ன்னு சொல்லிட்டு. கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஓகே மச்சி, இன்னைக்கு ஈவினிங் 6 மணிக்கு நம்ம சில்வர் ப்ளே பட்டன் நீங்களும் வந்துருங்க ப்ரோ. கண்டிப்பாக. மச்சி, இன்னொருத்தர் யூடியூபரை மீட் பண்ண போகிறோம். அவரை போய் மீட் பண்ணிடலாம். ஓகே மச்சி, போகலாம். இங்கே தான் மச்சி வரேன்னு சொன்னார். எங்கே போட்டுக்கோ? வாலிதாசன் நகர். இதாண்டா இன்னொரு யூடியூபர் ஃப்ரெண்டு இங்கே தான் வரேன்னு சொன்னார். அவரை இன்வைட் பண்ணிட்டு போயிடலாம். இங்கே எப்பயோ அதாவது வந்தோடனே அவருக்கு நம்மக்கிட்ட என்ன மச்சி கொஷின் கேட்ப தெரியுமா? டேய் 6 மணிக்கு நீ சில்வர் ப்ளே பட்டன் ஓப்பன் பண்ண போகிற, வந்து 5:30 கூப்பிட்ற பார்த்தியான்னு சொல்ல போகிறாரு. தானே மச்சி? 10 நிமிஷம் இருந்தோம். அப்படியே நம்ம ப்ரோ 10 லட்சம் ஓடி வந்துக்கிறாரு நம்மளை பார்க்குறதுக்கு. ப்ரோ இவரும் நம்ம க்ளோஸான யூடியூபர் தான். பேர் மோகன். ப்ரோ நம்ம சேனல் வீடியோஸ் எப்படி போதா? போகுது ப்ரோ, எல்லாம் நம்ம சப்ஸ்கிரைபருங்களோட சப்போர்ட்லாம். இது மட்டும் முடிவு பண்ணுறதுல இவங்க 2 பேரும் இப்போ என் கூட சில்வர் ப்ளே பட்டன் அன்பாக்சிங்லாம் வர போகிறாங்க. வருவீங்களா 2 பேரும்? ஆக்சுவலாக வந்துட்டு எங்கள் டீமோட ஃபர்ஸ்ட் சில்வர் பட்டனு நம்ம மிஸ்டர் விலாக் வந்து செலிபிரிட்டி விலாக் ப்ரோ. நான் இதில் வந்து சில்வர் வந்து பரவாயில்ல அடிச்சு விடுங்க. ஓகே, செலிபிரிட்டி விலாக் தான் ஃபர்ஸ்ட். இப்போ நாங்கள் வந்து சில்வர் பட்டன் வந்து அது எப்படி இருக்குன்னா அந்த ஃபீல் வந்துட்டு ஃபர்ஸ்ட் டைமாக நாங்கள் வந்துட்டு நீங்கள் மட்டும் இல்லை ப்ரோ, நானும் தான் ப்ரோ. ரொம்ப எங்களுக்கு வந்து அதோட ஆர்வம் வந்து அவ்வளோ தூரம் இருக்குது. ஏன்னா நாங்கள் எப்படி வந்ததுலேருந்து அதை எப்போ ஓப்பன் பண்ணலாம் எப்போ எனக்கு என்ன தெரியுமா, அது அமெரிக்காலேருந்து வந்திருக்கல ப்ரோ. இது ஜில்லுன்னு இருக்குமா இல்லை நம்ம ஊருக்கு வெயிலுக்கு ஜில்லுன்னு இருக்குமா இல்லை நம்ம ஊர் வெயிலுக்கு வந்துட்டு ரொம்ப ஹீட்டாக இருக்குமா சொல்லிட்டு டவுட்டாக இருக்கும். எல்லாம் பிரித்து மேஞ்சலாம் வாங்க. இன்னும் ஒரு 6 மணி எப்போ தான் ஆகும்னு சொல்லிட்டு நானும் எக்ஸைட்மெண்ட்டாக இருக்கிறேன் ப்ரோ. கண்டிப்பாக வரணும். ஓகேவா? கண்டிப்பாக. ஓகே ப்ரோ. ஸோ கைஸ், நான் இன்னுமே வந்து இன்னும் ஃப்ரெஷ் ஆகல. ஸோ வந்துட்டு அப்படியே வீட்டில் இருந்து அப்படியே வந்துட்டோம். சரி, இங்கே அவர் நம்ம ப்ரோ தருமபுரியிலேருந்து வந்திருக்காரா? ஸோ அவரு அப்படி ப்ரோ பரவாயில்ல, குளிக்கலாம் கூட பரவாயில்ல, நீங்கள் வேறு ட்ரெஸ் மாற்றிடுவாங்க. ஓகேங்களா காய்ஸ்? சுகார் அது மட்டும் இல்லை, இங்கே பார்த்தீங்களா மழை பெரிய மாதிரி இருக்குது. கண்டிப்பாக. ஆனால் எனக்கு சில்வர் ப்ளே பட்டன் ஓப்பன் பண்ணாமல் நான் தூங்குறதா இல்லை. என்ன வச்சு கண்டிப்பாக ஓப்பன் பண்ணிடுறோம். சீக்கிரம் வந்துருங்க. சரி, கண்டிப்பாக கைஸ் மீட் பண்ணுறோம். ஓகே, கண்டிப்பாக. பாய். மழை அடித்தாலும் சரி, புயல் அடித்தாலும் சரி, வேலையை நம்ம செஞ்சுட்டே தான் இருக்கணும். ஆமாங்க. அப்போ நல்லா ஒரு ஹோட்டலில் கூட சாப்பிட்டு போயிடலாம், பசிக்குது. பரவாயில்ல. ஆஃப் பண்ணிக்கலாம். ஆனால் அப்படியே ஹோட்டலில் சாப்பிட வந்தோம். பார்த்தீங்கன்னா செம்ம மழைங்க. இந்த மழை இப்போ தெரியுதுங்களா? செம்ம மழை இன்றைக்கி. சில்வர் ப்ளே பட்டன் வச்சு என்ன பேசுனே தெரில. மழைன்னா தான் போய் கேக் வாங்கணும். கேக் வாங்கிட்டு வீட்டுக்கு எடுத்துகிட்டு போகணும்.
மைண்ட் ரொம்ப அப்செட் ஆயிடுச்சு. அந்த பக்கம் பார்த்தா செம்ம மழைங்க, இந்த பக்கம் பார்த்தா பேக்கரியில் ஒரு யூடியூப் போட்டு ஒரு கேக் மாதிரி பண்ணி கொடுங்கன்னு சொன்னேன். தம்பி இது வரைக்கும் நான் யாருக்கும் பண்ணதில்லை, உனக்கு தான் ஃபர்ஸ்ட் டைம் ட்ரை பண்ணுறேன், நல்லா வரல திட்டிக்காதுன்னு சொன்னாங்க. அது ஒரு பக்கம் மைண்டில் ஒரு டென்ஷன். அதுக்கு வந்திருக்காங்க யூடியூப் லோகோ போட்டு கேக்கு. நானும் பார்க்க ஆவலாக இருக்கேன், நீங்களும் அப்படியே பாருங்கள். ப்ரோ கேக் ரெடி ஆச்சா ப்ரோ? ஃபைனலாக நம்ம செலிப்ரேட் பண்ணிட்டு வந்த இந்த இடத்துல நம்ம செலிப்ரேட் பண்ண போகிறோம். நானும் ரொம்ப எக்ஸைட்மெண்ட்டாக இருக்கேன். நம்ம அப்பா அம்மாலாம் வந்து கூப்பிட்டு வந்துட்டாங்க. ஏதோ செலிப்ரேட் நாங்கள் அங்கே இது பாருங்க, நம்ம பசங்களாம் வந்து ரெடி பண்ணிருக்காங்க. உள்ளே இப்போ தான் வந்துட்டு உள்ளே நடக்க சொல்லிட்டு அப்படியே உள்ளே போய் காமிக்கிற வாங்க. முக்கியமாக எங்கள் ஃபேமிலி உங்களுக்கு ஃபஸ்ட் டைம் நான் இன்ட்ரடியூஸ் பண்ணிக்கிறேன் பாருங்க. ஒரே நர்வஸாக தான் இருக்குது, ஏன்னா அப்பா அம்மா அக்கா முன்னாடி ஃபஸ்ட் டைம் இந்த மாதிரி பேசுறது ஒரு மாதிரியாக தான் இருக்குது. இதனால நான் ட்ரை பண்ணுறேன், இதெல்லாம் பேசணும்னு நினைக்கிறேன். கைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரியாக இருக்குது அப்பா அம்மா முன்னாடி இந்த மாதிரி பேசுறது. ஆக்சுவலாக நான் வீடியோ பண்ணும்போது ஆக்சுவலாக நான் சென்னை அப்புறம் பெங்களூரில் போய் தனியாக தான் வீடியோ பண்ணுவேன். அப்படி பண்ணி ஃபேமிலிஸ் முன்னாடி வீடியோ லாக் பண்ணுறதுக்கு ஒரு மாதிரி தாங்க இருக்குது. கைஸ் பார்த்தீங்கன்னா இதான் எங்கள் அம்மா என் அம்மா. அம்மா நான் பற்றி எதுனா சொல்லு. என் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறேன். இந்த அளவுக்கு ஆவான்னு நான் நினைக்கவே இல்லை. அப்படியா? மேலே இன்னும் நல்லா வளரணும், நல்ல மாதிரியா நல்ல பேர். கண்டிப்பாக கண்டிப்பாக என் மகனை வளர வச்ச எல்லாருக்கும் ஒரு நன்றி சொல்லுங்க. சிவிஎஸ் கார்டன் சொல்லுமா, சிவிஎஸ் கார்டன் சொல்லு. அம்மா அவங்களால தான் நம்ம இவ்வளோ அளவுக்கு நான் வந்திருக்கேன். 1 லட்சம் பேர், 1 லட்சம் நம்ம தனி ஃபேமிலி இல்லை, நம்ம பேர் 1 லட்சம் பேர் இருக்காங்க. எல்லாரும் ஒரு ஹாய் சொல்லி பார்க்கலாம். இங்கதான் எங்க டாடி. ஹாய். அது மட்டும் இல்லைங்க, நான் ஒரு காலத்தில் வந்துட்டு செல்ஃபி ஸ்டிக்கு கேமரா எடுத்து சுற்றும் போது வந்துட்டு ஏன்டா எல்லாம் பண்ணுறேன்னு சொல்லிருந்தாங்க. இந்த தருணத்தை நீங்கள் என்ன நினைக்கிறீங்க பையனை பற்றி? இப்போ நினைக்கிறேன்னாக்க இந்த அளவுக்கு எதிர்பார்க்க அளவுக்கு கொண்டு வந்துருக்குன்னா அதனால நீங்கள் இருந்து பின்னிருந்து நீங்கள் உதவி செய்கிறீங்க, அதை வச்சு முன்னேற்றத்துக்கு வந்திருக்கான். அது வரைக்கும் நான் பாராட்டுறேன். இன்னும் உடனே இன்னிருந்து அவள் உதவி செய்து நான் எதிர்பார்க்குறேன். கண்டிப்பாக கைஸ் பார்த்தீங்கன்னா இவங்க அக்கா எங்கே போனாங்க? சாப்பிட போயிட்டாங்க. வந்தவொடனே வந்தவொடனே தேர்தான் போச்சு, எங்க சாப்பிட்றதுக்கு எங்க உட்காந்துருவாங்கன்னு சொல்லிட்டு இங்கே தான் எங்கள் அக்கா. சொல்லுங்க அக்கா, என் சேனல் பார்த்துக்கிறீங்களாக்கா? சரிக்கா. நான் பார்க்காம தம்பி 1 லட்சம் ஃபேமிலி ரீச் பண்ணிட்டு சில்வர் ப்ளே பட்டன் வந்துச்சு. இந்த தருணத்தில் நீங்க என்ன நினைக்கிறீர்கள்? ரொம்ப ஹாப்பியா ஃபீல் பண்றேன். Thank you. இன்னும் வளரதுக்கு நான் இன்னும் மோட்டிவேட் கொடுக்கலாம்னு இருக்கேன். கண்டிப்பா ஒரு ஐபோன் ஒன்று வாங்கி கொடுத்து நெக்ஸ்ட் நான் பண்ணிடுறேன். கைஸ் பார்த்தீங்கன்னா எங்க தங்கச்சி எப்போ பார்த்தாலும் எங்க அப்பா கிட்ட போட்டு கொடுக்குறதே பெரிய வேலையா போச்சு. ஊர் சுத்த போறாப்பான்னு சொன்னோம்பா. உண்மையிலே ஊர் சுத்த போனா ஊர் சுத்த தான் சொல்லுவாங்க. கைஸ் நம்ம இன்னும் யூடியூப்ல எவ்வளோ அளவுக்கு வந்து தெரியல போல உங்களுக்கு. ஒழுங்கா ஃபர்ஸ்ட் போய் வீடியோ பண்றா. ஓகே பாத்துக்கலாம். நெக்ஸ்ட் நம்ம நண்பர்கள் சப்ரி இவங்க எல்லாருக்கும் தெரியும் நினைக்கிறேன். சப்ரி லடாக்கிங் ஒர்க் இன்னும் இன்ஸ்டா ஃபேம் எல்லாம் சொல்லிட்டு போகலாம். நம்ம க்ளோஸ் ஃப்ரெண்டு மச்சி தேங்க்யூ வந்ததுக்கு. அடுத்தது நீ அடிக்கிற மச்சி சில பேர் நம்ம தர்மபுரியில் மாஸ் பண்றோம். கண்டிப்பா பண்ணலாம். ப்ரோ கேரி டு கோஸ்ட் பிளாகர் சூப்பராக வீடியோஸ்லாம் பண்ணுவாங்க. சேனல் டிஸ்கிரிப்ஷன்ல சபரிதோ ப்ளோது சேனல் லிங்க் வச்சிருப்பேன், மறக்காம செக் பண்ணி பாத்துங்க. சூப்பராக வீடியோங்களா வேற லெவலில் இருக்கு, நீங்க செக் பண்ணி பாருங்க ஒன்ஸ். நம்ம வீடியோ இப்போ முடிஞ்ச உடனே ரெண்டு வார்த்தை. ஹாய் மை ஃபேமிலி, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்க நான் நம்புறேன். ஸோ வந்துட்டு ப்ரோ வந்துட்டு அச்சீவ் பண்ணியிருக்காரு. கண்டிப்பாக வந்துட்டு இந்த இடம் பத்தாது, இன்னும் நாங்கள் இதுக்கு மேலே வந்துட்டு கண்டிப்பாக வந்து நாங்கள் எல்லாருமே வந்து அச்சீவ் பண்ணுவோம். என்னன்னா நாம யாருன்றதை வந்துட்டு நாமளும் நம்ம சுற்றி இருக்கிறவங்களும் முடிவு பண்ணுறது கிடையாது. எங்களுக்கான அதாவது நம்ம இருக்க இடம் தான் முடிவு பண்ணணும். எங்களுக்கான இடம் யூடியூப் கண்டிப்பாக வந்துட்டு. உதாரணத்துக்கு என்னன்னா இப்போ வந்து சாதாரண ஒரு குளத்து தண்ணியோ ஏரி தண்ணியோ கோவிலுக்கு போயிடுச்சுன்னா தீர்த்தமாக மாறிடுது. ஒரு பழம் வாழைப்பழம் அது கோவிலுக்குள்ள போயிடுச்சுன்னா பிரசாதமாயிடுது. ஸோ அந்த மாதிரி தான் நாம எந்த இடத்த இருக்கோன்றது தான் முக்கியம். ஸோ வந்துட்டு எங்களுக்கான இடம் இதுன்னு நாங்கள் நம்புகிறோம். கண்டிப்பாக வந்துட்டு நாங்கள் அச்சீவ் பண்ணுவோம். எங்க ஃபேமிலி எங்க ஃபேமிலி நீங்க தான். வந்து நீங்க எங்க ஃபேமிலில தான் நாங்க கிடையாது. சோ கண்டிப்பா நாங்க ஜெயிக்கிறோம். மோகன் ப்ரோ நம்ம தனி ஃபேமிலில 1 லட்சம் பேர் பாத்துக்கோங்க, தெரிஞ்சுக்க போறோம் இனிமேல. அங்க உங்ககிட்ட ஒன்னொன்னு சொல்ல மறந்துட்டேன். நம்ம கூட ஆரம்பத்துல இந்த பசங்க வந்து கமெண்ட்ல போட்டு இருந்தீங்களே நிக்கில் ப்ரோ சொல்ல பாருங்க. அப்பவே எங்க ப்ரோ போயிருந்தீங்க 4 வீடியோக்கு வராம? கொஞ்சம் பர்சனல் ப்ராப்ளம் இருந்தது,
அதெல்லாம் முடிக்கிற டைம் வந்துச்சு. கூட சீக்கிரமே கொடுத்துட்டு நீங்க எங்களை கிரிப்பா கொடுத்துட்டு இருந்தீங்க. அதுதான் இந்த 1 lakh சப்ஸ்கிரைபர்ஸ் இந்த கோல்டன் சில்வர் பட்டன் எங்களுக்கு நீங்க பேசுறீங்களா? இல்ல எப்பவுமே நாங்க லூஸ் பண்ணாதான் எங்களை லூஸ் பண்ணாதான் நீங்க கிரிப்பா குடிச்சிட்டு இருக்கீங்க. சோ உங்களால தான் எல்லாமே. கண்டிப்பா இது 1 million வரைக்கும் போகும். CF squad 1 million தெரிஞ்சு விட்டுலாம். நம்ம புனித்து இதெல்லாம் பேசுப்பா. ஏன் சேனலுக்கு 2 வருஷமா வரல? ஒரு வருஷமா வரல. காலேஜ் இருக்கும்ல அங்க இன்னொரு சொல்ல மாட்டேன். நீங்களா கமெண்ட்ஸ் பண்ணுங்க பாத்தீங்களா? நடுவில் அந்த கமெண்ட்ஸ் தான் இவ்வளவு தூரத்துக்கு வந்து எங்களை விட்டுருக்கு சொல்லிட்டு நான் நம்புறேன். ஏன்னா நிறைய டெப்ரெஷன் டைம்லாம் வந்துட்டு பாத்தீங்கன்னா நான் தனியா போய் வரல உட்காந்துருப்பா. அப்போ வந்துட்டு யூடியூப்ல கமெண்ட் வரும் பாத்தீங்களா, ப்ரோ நாங்க லண்டன்ல இருந்து பாக்குறோம், ப்ரோ ஜப்பான் நான் அடிக்கடி வீடியோ சொல்லுவோம் பாத்தீங்களா உங்களுக்கு எந்த ஊர்ல இருந்து பாக்குறீங்கன்னு சொல்லிட்டு. அப்போ வந்துட்டு ப்ரோ நான் ஸ்ரீலங்கால இருந்து பாக்குறேன், நான் லண்டன்ல இருந்து பாக்குறேன், ப்ரோ நான் அமெரிக்கால இருந்து பாக்குறேன் சொல்லுங்க. அந்த கமெண்ட்டுக்காக தாங்க இவங்களுக்காக தான் என்ன பண்ணுன்னு சொல்லிட்டு நான் ஸ்டெப் எடுத்து அதுக்காக நிறைய வீடியோஸ்லாம் நான் பண்ணியிருக்கேன். அதான் இந்த அளவுக்கு வந்து எனக்கு விட்டுருக்குங்க. சிஎஸ் கார்டு உங்களுக்கு தான் நன்றி சொல்லணும். ரொம்ப நன்றிங்க. சரி ரொம்ப நேரம் பேசிட்டோம். சில்வர் பிளேபட் அன்பாக்சிங் பண்ணிடலாமா? எல்லாம் நல்லா தாங்க போயிட்டு இருந்துச்சு. நடுவில் வந்துட்டு சபரி ஒரு வார்த்தை கேட்டான். அப்பா அம்மா எல்லாம் திரும்பி என்ன பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. என்ன தெரியுமா கேட்டான்? நீங்களே பாருங்க. பின்னாடி ஏதாவது ஒரு பொண்ணு இருக்கா? பொண்ணுலாம் இருந்து மச்சி. கண்டிப்பா கண்டிப்பா நான் பெருசா லவ் பண்றதே எங்க அம்மா தான். எங்க அம்மாவை தான். எங்க அம்மா எங்க அப்பா என் வெற்றிக்கு காரணமே ஆரம்பத்துல இருந்த என் நண்பர்கள், அதுக்கப்புறம் இப்போ வரைக்கும் என் கூட இருக்கிற எங்க அம்மா எங்க அப்பா. இந்த டெடிகேஷன் சாரி ஏன்னா இவங்க இந்த சப்போர்ட் பண்ணுவீங்களா? அப்புறம் பிளே பட்டன் முடிஞ்சோடனே போய் வேலையா பாருன்னு சொல்லிடக்கூடாது. கண்டிப்பா பண்ணுவீங்களா? காய் நல்லா பாத்துக்கோங்க. அப்பா இனிமேல் எங்கேயும் எனக்கு வேலைக்கெல்லாம் அனுப்ப மாட்டேன். யூடியூப் சேனல் பண்ணிட்டா சொல்லு. இன்னொன்னுங்க நான் எதுக்கு இது மாதிரி பண்றேன்னா எல்லாரும் ஒரு ஃபீல்ட்ல பெரிய க்ரோத் ஆறாங்க. சரி நம்ம இந்த ஃபீல்ட்ல எதுல ஒரு ஃபீல்ட்ல ஏன்னா ஒரு ஃபீல்ட்ல நம்ம க்ரோத் ஆகிறது நம்மள அதாவது இவன் பையன் வளர்றான் அவனை இறக்கிறதுக்கு நிறைய பேர் வருவாங்க. சரி ஒரு ஃபீல்ட்ல நம்ம ஃபேமிலியை நம்ம ஹைலைட்டா கூட்டு போக கூடாதா? 4 பேர் மதிக்கிற மாதிரி நம்ம ஃபேமிலி நடத்தக்கூடாதா? ஏன்னா இப்ப இருக்கிற சுச்சுவேஷன்ல ஒருத்தருமே மதிக்கிறது இல்ல. ஸோ யூடியூப் மூலமா நான் போனா நம்ம ஃபேமிலி 4 பேர் மதிப்பாங்க சொல்லிட்டு தான் அதுக்காக தான் மெயினாக நான் யூடியூப் சேனல் ஆரம்பிச்சேன். மற்றபடி பொண்ணு அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க. நானும் எக்ஸைட்மெண்டா இருக்கேன், நீங்களும் எக்ஸைட் பண்ணுங்க. அப்பா ஆரம்பிச்சிட்டாரு. வாழ்க்கையில நம்ம என்ஜாய் பண்ற வேலையை செய்யணுங்க, இல்லைன்னா செத்துறணும். நான் பெரிய ஆளா வரவே வேணாம். ஆனா வாழ்க்கை ஃபுல்லா சந்தோஷமா இந்த வேலையை நான் செஞ்சுக்கிட்டே இருப்பேன். மனசுக்கு பிடிச்ச வேலையை செய்யறதுக்கு எதுக்கு கோர்ஸு கீர்ஸ் எல்லாம். நான் பிச்சைக்காரனாவே இருந்துட்டு போறேன், ஆனா பிச்சைக்கார போட்டோகிராஃபரா இருக்கேன். தேங்க்ஸ் எனிவே. பீஜமுடு டான் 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 டான். ஸ்ப்ரேல அடிச்சாங்க. ஸ்ப்ரேல அப்படியே ஒரு பனி மாதிரி எங்கள் மேலே விழுற மாதிரியே ஒரு ஃபீல் ஆச்சு. அப்படியே என் செல்லக்குட்டி சில்வர் பேப்பர் மாதிரியும் அப்படியே லைட்டாக பனியில் தூவிச்சிங்க. அப்படியே லைட்டாக தொடச்சேன். பார்த்தீங்கன்னா இப்போ இன்னும் 2 பேர் நம்ம கூட போகிறோம். நீங்கள் 2 பேர் வாங்க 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 வாங்க. நாங்கள் 2 பேர் ஆரம்பத்தில் நம்ம கூட இவங்க இல்லைன்னா என்னால் கண்டிப்பாக பண்ணிருக்க முடியாது. நம்ம 4 பேர் தெரிஞ்சிருக்கவே மாட்டோம். ஸோ டெடிகேட்டட் ஃபார் திஸ் கைஸ். ரொம்ப பெருமையா இருக்கு. ப்ரோ அடுத்து நீங்க தான் சில்வர் ப்ளே பட்டன். நெக்ஸ்ட் உங்களோட செலிபிரிட்டியா ஒரு லாக் இருக்கு. ஒரு வழி எல்லாம் சில்வர் பிளேபட்டன் கூட ஃபோட்டோ எடுத்துக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் என் மேலே உள்ள ஸ்லோ அண்ட் அம்மா தலையில் தொட்டி விட்டாங்க. அதுக்கப்புறம் சில்வர் பிளேபட்டன் ஒரு கையில் வச்சு ஒரு போஸ் ஒன்று கொடுத்தோம் பாருங்க, செம்மையாக இருக்குல்ல. இப்போ பிளே பட்டன் ஓபன் பண்ணது பார்த்தாச்சு. அடுத்த கட்டமா நம்ம கேக் கட் பண்றோம். முக்கியமானதே அதான். ஆக்சுவலா கேக் பண்ணிட்டு நம்ம சில்வர் பிளேபட்டன் ஓபன் பண்ணிருந்தோம், உல்டா ஆயிடுச்சு. எனக்கு யூடியூப் மேல எவ்வளவு லவ் இருக்குன்னு சொல்லிட்டு கேக்க நீங்க பாருங்க, உங்களுக்கு புரியும். கேக்க இந்த லோகோ அதாவது யூடியூப்
யூடியூப் பண்ணி கேட்காம இருக்காம 4-5 பேக்கரி ஏறி இறங்கிட்டாங்க. கடைசியாக ஒரு கடையில் மாட்டிச்சு அப்படியே கப்பு நம்பி வாங்கிட்டு வந்தாங்க. இப்போ யார் கூட கேக் கட் பண்ண போறோம்னா ஐடியா வந்து அக்காவோட தான். அக்காவுக்கு ஒரு தேங்க்யூ சொல்லிக்கலாம். போய் ஆரம்பத்தில் என் கூட இருந்த நண்பர்கள், ஏன்னா அவங்களெல்லாம் நான் இந்த அளவுக்கு நான் வந்திருக்க மாட்டேன். ஸோ அவங்க கூட கேக் கட் பண்ண போகிறேன். பழசை மறக்கூடாது இல்லைங்களா? ஸ்டார்ட் ஆக்ஷன். ஐயோ யூடியூப் போது சீரியஸ் பண்ணாங்க. ஏன்னா நீங்களா என்னால் 1,30,000 ஃபேமிலியை வந்திருக்க முடியாது. ஃபர்ஸ்ட் உங்களுக்கு தான் கேமரா போய் வச்சு நானே சாப்பிட்டுக்கிறேன். ரொம்ப ஸ்வீட்டா இருக்கு. வேற லெவல்ல போயிட்டு இருக்குது. அது மட்டும் இல்ல, இந்த கடை வந்துட்டு எனக்கு ரொம்ப சென்டிமெண்டான கடை. ஏன்னு பாத்தீங்கன்னா, நான் காலேஜ் படிக்கும்போது பார்ட் டைமா ஒர்க் பண்ணியிருக்கேங்க. இங்க காலேஜ்னா ஒரு அண்ணா ஓனர் செம்மையா, அதான் செம்ம லைஃப்ங்க. பார்ட் டைமா இருந்தாலும் காலேஜ் முடிச்சுட்டு 5 மணிக்கு வந்துடுவோங்க. 5 மணிலேருந்து அதாவது 5:30க்கெல்லாம் வந்துட்டு நீங்க ஒர்க் பண்ண ஆரம்பிச்சிருவோங்க. செம்ம என்ஜாய்மெண்ட்டாக இருந்துச்சு. அந்த டேஸ்லாம் ரொம்ப ஹெல்ப் பண்ணாங்க. இந்த ரெஸ்டாரண்ட் என் லைஃப்பில் மறக்க முடியாதுங்க. லஸ்ஸி பிஸ்டாண்ட் இருந்துச்சு பேர், இப்போ ஐடன் கேப்னு மாற்றிட்டாங்க. ஒசூர் சரௌண்டிங்கில் யாருன்னா நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் நண்பர்கள் சிவிஎஸ் யாரா இருந்தீங்கன்னா கண்டிப்பாக பரிமளம் ஸ்கூல் ஆப்போசிட்டில் இருக்கிற ஐடன் கேப் வந்து டேஸ்ட் பண்ணி பாருங்க. சூப்பராக இருக்கும். கடைசியாக செல்லக்குட்டி என் கைக்கு வந்துருச்சுங்க. ஐம் ஸோ ஹாப்பிங்க. நல்லா தெரியுது. இந்த யூடியூப் ஆரம்பிச்சவங்க நிறைய பேர் சம்பாதிக்கணும், அதாவது மணி ஏர்ன் பண்ணணும் அப்படி சொல்லி நிறைய பேர் சேனல் ஆரம்பிச்சு. நான் சேனல் ஆரம்பிச்சிருந்து ஒரு குடும்பத்தை உருவாக்கணும், அதாவது நம்ம ஒரு ஃபேமிலியை உருவாக்கணுங்க. உங்க அன்பே எனக்கு போதுங்க. உங்க அன்புக்கு கொடுத்துருக்கீங்க. கடைசி வரைக்கும் நான் உங்களுக்கு உண்மையாக இருப்பேங்க. கண்டிப்பாக சீரியஸ்கார்ட் வேற லெவலில் பண்ணுறோம். இனிமேல் தான் இஸ் ஜஸ்ட் பிகினிங். இனிமேல் வேற லெவலில் பண்ணுறோம். என்ன பேசுறது எனக்கே தெரியல இல்லைங்களா? நிறைய பேர் முன்னாடி இருக்காங்க, அவங்க முன்னாடி என்ன பேசுறது எனக்கு தெரியல. புதுசாக யூடியூப் சேனல் ஆரம்பிச்சுங்களா? மறக்காம இந்த வீடியோ வந்துட்டு உங்கள் வீட்டில் வேற யாருக்குன்னா காமிங்க பாருங்க. இந்த மாதிரி நம்ம மிடில் கிளாஸ்லேருந்து ஒரு பையன் வந்துட்டு வேற லெவலில் பண்ணுறக்கான்னு சொல்லிட்டு. ஏன்னா நிறைய பேர் வந்துட்டு ஸ்டார்டிங்கில் வந்துட்டு சப்போர்ட் பண்ண மாட்டாங்க, வளர தான் சப்போர்ட் பண்ண ஆரம்பிப்பாங்க. அதனால வீட்டில் உங்கள் பையன் உங்கள் சொந்தக்காரங்க அந்த பையன் இருந்தால் ஜஸ்ட் ஒரு மோட்டிவேஷன் கொடுங்க. சேனலில் ஆரம்பித்தவங்களுக்கு ஒரு மோட்டிவேஷன் கொடுங்க. அது கொடுத்தாலே போதும். எந்த விதத்துலையும் அவங்க டிப்ரெஷன் பண்ணாதீங்க. அதாவது நீ நல்லா வீடியோ பண்ணுறது அந்த மாதிரிலாம் சொல்லாதீங்க. கண்டிப்பாக ப்ரோ யூடியூப் கிரியேட்டர்ஸ் யாராவது வீடியோ பார்த்துருந்தீங்க கண்டிப்பாக ப்ரோ நீங்கள் முன்னால் முடியும், நீங்கள் என்ன சப்போர்ட் கேட்டாலும் நான் கரெக்டாக பண்ணிப்பேன். எங்கள் இன்ஸ்டாகிராம் ஐடி கீழே இருக்குது, கண்டிப்பாக கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு என்னால் முடிஞ்ச ஹெல்ப் நான் கண்டிப்பாக பண்ணுறேன். இல்லை ஃபங்க்ஷன்லாம் வேறு லெவலில் பண்ணிட்டாங்க. கேக்கு வெட்டி சிலப்பட்டு நம்பர்ஸ் பண்ணி நிறைய ஃப்ரெண்ட்ஸ்லாம் வந்தாங்க. ஆனால் எனக்காக தர்மபுரியிலேருந்து வந்த என் நண்பர் யூடியூபர் சப்ரி, அவர் பற்றி சொல்லி அவனுங்க மச்சி. ரொம்ப நன்றி மச்சி. எனக்காக தர்மபுரியில வந்திருக்காரு. உனக்காக தர்மபுரி இல்லை ஆப்பிரிக்கால இருந்தாலும் வருவேன். கண்டிப்பாக மச்சி, கண்டிப்பாக நான் கண்டிப்பாக உங்களுக்கு உண்மையாக இருப்பேன். நம்ம ஸ்குவாடும் உங்களுக்கு நிறைய பேர் சப்போர்ட் பண்ணுவாங்க. கண்டிப்பாக கைஸ், சபரிஸ் யூடியூப் சேனலில் நம்ம நண்பர் நிறைய பேர் தெரியும், அதனால டிஸ்கிரிப்ஷனில் வைக்கிறேன். கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் சில்வர் ப்ளே பட்டனை நண்பர் தான் அடிப்பார். ப்ரோ பற்றி ஒரு உண்மையான விஷயத்தை சொல்லலாம், பெஸ்ட் ஸ்டோரின்னு சொல்லலாம். ஏன்னா மற்றவங்க நம்ம கூட நிறைய பேர் பொறாமப்படுவாங்க நம்ம எங்க இவரை பற்றி சொல்லுங்க. பட் சபரி ப்ரோ பற்றி சொல்லணும்னா அவருக்கு எந்த ஒரு கெட்ட எண்ணமும் இல்லை. நம்ம வளரணும், நம்ம கூட இருக்கிறவங்களும் வளரணும்னு எல்லாரையும் உற்சாகப்படுத்தி சப்போர்ட் பண்றாருங்க. அது மட்டும் அது மட்டும் இன்னொன்று சொல்லி ஆகணும்னு பார்த்தீங்கன்னா, சபரி ஒன்று எப்பப்போ அதாவது நான் யூடியூப் வீடியோஸ் பண்ணுறதால என்னை சுற்றி இருக்கிறவங்க நிறைய நெகட்டிவ்ஸ் ஸ்ப்ரெட் பண்ணுவாங்க. நீ அப்படி பண்ணுற இப்படி பண்ணுறான்னு சொல்லிட்டு உடனே சபரி கால் பண்ணிவிடுவேன். மச்சி இந்த மாதிரி சொல்கிறாங்க மச்சின்னு சொல்லுவேன். மச்சி விடுமாச்சி வளர்ந்துட்டு அப்புறம் சைலண்ட் ஆகிடுவாங்க நான் சொல்லுவான். அதுக்கப்புறம் இன்னும் நிறைய மோட்டிவேஷன், மச்சி இந்த மாதிரி பண்ணு மச்சி வீடியோ, மச்சி இந்த மாதிரி பண்ணு மச்சி. அப்புறம் ஒரு டைம் எனக்கு கமெண்ட்ஸில் பேட் கமெண்ட்ஸ் நிறைய வருங்க யூடியூப் கிரியேட்டர்ஸ்க்கு யாருக்கு வரும். அப்போ வந்துட்டு மச்சி இந்த கமெண்ட்ஸ் வச்சு மச்சிருந்தா விடுமாச்சி நீ நல்லதை மட்டும் எடுத்துக்க சொல்லி நிறைய மோட்டிவேஷன் கொடுப்பாரு மச்சி. தேங்க்யூ ஸோ மச் மச்சி. இந்த ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் கிடைச்சது கூட சோஷியல் மீடியா மூலியமாக தான், இந்த யூடியூப் மூலியமாக தான். கண்டிப்பாக இந்த பாண்டிங் கடைசி வரைக்கும் இருக்கும். ரொம்ப தேங்க்யூ ப்ரோ. அதே மாதிரி கார்மல், எனக்கும் கார்மலுக்கு நானும் மாற்றி ஒரு ரொம்ப ஒரு ஃப்ரெண்ட்லியாக மாறிட்டோம். ஒரு உயிர் நண்பன் மாதிரி இல்லை, உயிர் நண்பன் தான். கண்டிப்பாக எப்பயுமே சீரியஸ்கார்ட் நாங்கள் உங்களுக்கு இருக்கோம். எங்களை நீங்கள் பார்த்துக்கோங்க. கண்டிப்பாக நாங்கள் வீடியோஸ்லாம் இன்னும் டிஃப்ரெண்ட்டாக சூப்பராக வீடியோஸ் கொடுப்போம். சரிங்க. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் தட்டி விட்டுக்கோங்க. நம்ம வீடியோ மறக்காம பாருங்க, நம்ம கார்மல் வீடியோவும்
முடிஞ்சா டைம் இருந்தால் என் வீடியோவும் பாருங்கள். ஆமாங்க, எந்தெந்த ஊர்லேருந்து நீங்கள் மெசேஜ் பண்ணுறீங்க, அதாவது கமெண்ட் பண்ணுன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ஏன்னா அது கமெண்ட்டாக இன்னொரு அடுத்த வீடியோ பண்ண மோட்டிவேஷனாக இருக்குது. கூட்டம் ஏதாவது டைலாக் வட்டாரம் சிறுசு இல்லை, நம்ம வட்டாரம் பெருசு ஆகிட்டே போயிட்டே இருக்கு. ஓகே காய்ஸ், இதோட இந்த வீடியோ எண்ட் பண்ணிக்கிறோம். லவ் யூ சிவியன்ஸ், லவ் யூ எஸ்எஸ்எஃப், பை பாய். எந்தெந்த ஊர்லேருந்து பார்க்குறீங்கன்னு சொல்லி கமெண்ட் பண்ண சொல்லியாச்சுடா. அப்படியே சொல்லிக்கலாம் தான் இருக்கும். ஓகேப்பா. ஓகே சிவிஎஃப், பார்க்கலாம் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். லவ் யூ லாட் சிவிஎஃப், லவ் யூ லாட் சிவிஎஃப். இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பார்த்த எல்லா சிவிஎஃப்க்கும் ரொம்ப நன்றிங்க. இந்த வீடியோ கண்டிப்பாக எனக்கு நல்ல ஒரு மெமரிஸாக இருக்கும். ஆஃப்டர் ஒரு 10 இயர்ஸ் 5 இயர்ஸ் கழிச்சு பார்க்கும்போது இந்த வீடியோ ரொம்ப மெமரிஸாக இருக்கும். புது யூடியூபர்ஸ்க்குலாம் நிறைய ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும் இந்த வீடியோ. கண்டிப்பாக இனிமேல் எல்லாம் நடக்கும் போது சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம். வாங்கள் இணைவோம், இணையதள நண்பர்களாகவும் உறவுகளாகவும். லவ் யூ சிவிஎஃப், பாய்.